Hi and welcome back to Yugi Kitchen and Vlog. இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் தன்ஷக் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் க்ளோஸ் பண்ணிடலாம். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம். 1/2 kg சிக்கனுக்கு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 1/2 ஹவருக்கு அப்படியே கவர் பண்ணிவிட்டு வச்சிடலாம். உங்களுக்கு அந்த மசாலாஸ்லாம் உள்ளே இறங்கும். ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும் தக்காளி. நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போது ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். அந்த ஆயிலில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 1 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, ஜீரகத்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலெலாம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வரட்டும். பாருங்க நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்துட்டு தண்ணியில் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த சிக்கனை நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இதுலேயே வந்து அந்த சிக்கன் வந்து பாயில் ஆகணும். நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஏன்னா நம்ம வந்து தண்ணியெலாம் ஆட் பண்ண போகிறது இல்லையா, அதனால ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பருப்பு வந்து வெந்துடுச்சு. நல்லா ஸ்மாஷ் பண்ணி
எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா சிக்கன் வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்லிம்மில் வச்சுடுங்க. ஒரு 1 to 2 minutes ஸ்லிம்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போது கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பாம்பே தான்ஷாக் ரெடி ஆகிடுச்சு. இப்போது சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் எங்களோட யுகி கிச்சன் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.